ஏனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டால்மேஷன் பப்பீஸ் தான் சேல்ஸுக்கு இருக்குது. மேல் ஃபீமேல் ரெண்டுமே சேல்ஸுக்கு இருக்குது. நல்லா டாப் குவாலிட்டியான பப்பி. டால்மேஷன் பொறுத்த வரைக்கும் நம்மள்ட்ட எப்போயுமே சேல்ஸுக்கு இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாலும் தெரியும். வீடியோவில் இப்போ வந்து டேஸ் வந்து பப்பீஸு கொஞ்சம் கம்மியாக தான் ஆகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 25 டேஸ் ஆகுது. இன்னும் ஒரு 10 டேஸ் சென்று தான் சேல்ஸுக்கு வரும். இந்த பப்பீஸ் யாருக்காச்சும் என்ன புக் பண்ணி வச்சுக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் டால்மேஷன் நம்மள்ட்ட எப்போயுமே அவைலபிளில் இருக்கும். டால்மேஷன் மட்டும் இல்லாமல் நம்மள்ட்ட எல்லா ப்ரீடுமே சேல்ஸுக்கு இருக்குது. சிட்ஸு பீகிள் இது மாதிரி எல்லா ப்ரீடுமே. டால்மேஷன் பொறுத்த வரைக்கும் நல்லா ஒரு யூனிக்கான ப்ரீடு. நம்ம கிளாஸ் லுக்காக இருக்கும். ராயல் லுக்கு வேணுங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த டால்மேஷன் பப்பியை வந்து எடுப்பாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டில் அந்த பிளாக் ஸ்டாட்ஸ் அதுவும் ப்ராப்பரான லைனேஜில் எடுக்கும்போது அந்த பிளாக் டாட்ஸ் எல்லாம் அப்படியே டைலேட்டட் ஆகாமல் அந்த ஸ்பாட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கும்போது பப்பி வந்து ஃபஸ்ட்டு கிளாஸாக இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸ் பப்பீஸில் எல்லாமே நம்மள்ட்ட டால்மேஷன் கிடைக்கும். நம்மள்ட்ட பெட் குவாலிட்டியிலேருந்து ஃபஸ்ட் குவாலிட்டி டால்மேஷன் வரைக்கும் நம்மள்ட்ட கிடைக்கும். டிபெண்ட் ஆன் த ப்ரைஸஸ் வந்து உங்கள்கிட்ட கிடைக்கும். உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பப்பீஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு மறக்காமல் கான்டாக்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் பாசிபிள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.